வணக்கம் நண்பர்களே, இதில் இருக்க இப்போ இடித்த நாட்டுக்கோழி வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 4 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 1/4 ஸ்பூன் கசகசா, சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டு மை போல் அரைச்சிக்கோங்க. ஆல்ரெடி சூப் வடிகட்டி எடுத்து வச்சு சிக்கன் பீஸ் தனியாக எடுத்தாச்சு. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. எனக்கு சின்ன வெங்காயம் பத்தாதனால ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. தக்காளி, கருவேப்பிலை அது ஃபைனாக சாப் பண்ண வேண்டாம். அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் கடலெண்ணெய் நான் விட்டுருக்கேன், நீங்கள் நல்லெண்ணெய் மட்டும் வேணாலும் விட்டுக்கலாம். அரிஞ்சு வச்சுருக்க சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டுக்கோங்க. தக்காளி, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்க விடுங்க. நல்லா ப்ரௌன் ஆகணும். அதில் உங்களுக்கு ஒரு நல்ல மனம் வரும், அது வரைக்கும் விட்டுருங்க. இதில் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, தென் உங்களுக்கு கறி மசால், பெப்பர், மஞ்சள் பெப்பர் மட்டும் கொஞ்சம் அளவாக போடுங்க, ஏன்னா ஃபைனலி அதை டச் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு நல்லா இடித்து வச்சாலோ இல்லை கரண்டியில் மசி வச்சுருக்க சிக்கன் எடுத்து நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு ஃபைனலி நல்லெண்ணெய் 1 ஸ்பூன் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு சேனல் சப்ஸ்கிரைப்